ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதாரண சளி இருமல் இது வர்றதுக்கான காரணங்கள் என்ன, தீர்வு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கே வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை சளி பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக குளிர்காலங்களையோ மழைக்காலங்கள்லையோ வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைங்களுக்கு அதிக தடவை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நம்ம சுவாசிக்கிற காற்றுலையும் கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரி கிருமிகள் இருக்குது. சில சமயங்களில் நோய் தொற்று அதிகமாக இருக்கும்போதோ இல்லைன்னா குளிர்காலம் மழைக்காலம் இந்த மாதிரி சமயங்களில் நோய் தொற்று ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் இந்த காற்றுல அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போதோ இல்லைன்னா நோய் தொற்று ஏற்பட்ட இடங்களை தொட்டுட்டு அந்த கை மூலியமாக நம்மளுடைய மூக்கு இல்லைன்னா கண் வாய்ப்பகுதியை தொடும்போது இந்த கிருமிகள் நம்ம இந்த உறுப்புகள் வழியாக நம்ம உடலுக்குள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்பாக அமையுது. நம்மளுடைய மூக்கோடைய உட்பகுதியிலையும் சைனஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த சர்ஃபேஸ் ஏரியாலெல்லாம் மியூக்கஸ் லைனிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சளி சவ்வு படலம் இருக்குது. இதில் ஆன்டிபாடிஸ் அதிக அளவில் இருக்குது. இந்த மாதிரி நோய் தொற்று மூக்கு வழியாகவோ மற்ற உறுப்புகள் வழியாக நுழையும் போது இந்த சளிச்சவ்வு படலம் ஆன்டிபாடிஸை அதிக அளவு உற்பத்தி பண்ணும். அதனால தான் நம்ம சளி பிடிக்கும் போது மூக்கு ஒழுகிறது இல்லைன்னா மூக்கடைப்பு இது நம்மளுடைய இம்யூனிட்டி ரெஸ்பான்ஸ் அப்படின்னே சொல்லலாம். மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகிறது இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் தும்மல், தொண்டை கரகரப்பு, ஒரு சிலருக்கு இருமல் இருக்கலாம், உடல் வலி, காய்ச்சல் இந்த மாதிரி மற்ற குறிகுணங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. காமன் கோல்டாக இருந்ததுன்னா 1 வாரத்துலேருந்து 2 வாரத்திலே குறிகுணங்கள் எல்லாமே சரியாயிரும். இப்போ இதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிட்டுன்னா உடனே ரசம்தான் வச்சு கொடுப்பாங்க. இதில் மிளகு, சீரகம், பூண்டு, கொத்தமல்லி சேருது. இது எல்லாத்துக்குமே ஆன்டிவைரல், ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் நம்ம உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதனால சளி பிடிச்ச காலங்களில் நம்ம ரசம் எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் தூதுவேளை ரசம், கண்டங்கத்திரி ரசம் இந்த மாதிரி மற்ற மூலிகையை சேர்த்து செஞ்ச ரசத்தையும் நம்ம அந்த சமயத்தில் எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் சாப்பிட்றதுல ரசம் தவிர்த்து சுண்டை வற்றல் குழம்பு இல்லைன்னா மணத்தக்காளி வற்றல் குழம்பு, மிளகு குழம்பு இதை நம்ம அதிகமாக எடுத்துக்கிடலாம். இதுக்கு எல்லாமே ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால சளி பிரச்சனை சீக்கிரமாக சரியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள். சளி பிடிச்சிருக்கும் போது எப்போவுமே ஸ்வீட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா இனிப்பு கபத்தை வளர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சளி பிடிச்ச அந்த சமயங்களில் நம்ம இனிப்பு, ஸ்வீட்ஸு, அதுவும் குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் இதெல்லாம் அதிகமாக எடுக்கும்போது சளி பிரச்சனை சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி சளி பிடிச்ச சமயங்களில் பால் எடுக்கிறதையும் குறைச்சிக்கிறது நல்லது. அப்படியே பால் எடுக்கும்போது அதை டைல்யூட் பண்ணி காய்ச்சிட்டு அதோட பனங்கற்கண்டு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகு பொடி சேர்த்து குடிச்சிட்டு வர்றது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். சளி பிடிச்சிருக்கும் போது குழந்தைங்களுக்கு தேன் 3 வேளை கொடுத்துட்டு வரலாம். தேன் நல்ல ஒரு அற்புதமான மருந்து. அது அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புண் இதெல்லாம் ஆற்றக்கூடிய ஆற்றலுமே இருக்குது. தேனோட கற்பூரவள்ளி இலைச்சாறை எடுத்து 2ஐயும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வர்றது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அப்புறம் இருமல் அதிகமாக இருக்கும்போது தேனோட ஏலக்காய் பொடி சேர்த்து அதை ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு சளி இருமல் பிரச்சனை இருக்கும்போது அவங்களுக்கு கஷாயம் குடிக்கிறதும் பிடிக்காது, மருந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த சமயங்களில் நம்ம தேங்காய் எண்ணெயை ஒரு கரண்டியில் எடுத்து லேசாக சூடு பண்ணி அதில் பச்சை கற்பூரம் ஒரு 3-4 பீஸ் சேர்த்து சூடு பண்ணும்போது அது மெல்ட் ஆயிரும். இதை கற்பூராதி எண்ணெய்ன்னு சொல்லுவோம். இதை குழந்தைங்களுடைய மூக்கு பகுதி, முகம், நெஞ்சு பகுதியிலெல்லாம் தடவிட்டு வரலாம். இது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். இன்னும் சளி அதிகமாக இருக்கும்போது இந்த கற்பூராதி எண்ணெயை ஒரு வெற்றிலையில் லேசாக தடவி அதை ஒரு மெழுகுவர்த்தியோடைய நெருப்பில் லேசாக சூடு பண்ணால் போதும். இந்த சூடு பண்ண எண்ணெய் தடவுன அந்த இலையை அவங்க நெஞ்சு பகுதியில் வச்சுட்டு வரும்போது இதுவுமே ஒரு நல்ல பலன் கொடுக்கும். சிலருக்கு வறட்டு இருமல் மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தேனோட ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி அதிமதுரத்தையும் உங்கள் வாயில் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த ஜூஸை மிழுங்கிட்டே இருக்கும்போது வறட்டு இருமலுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இருமல் அதிகமாக இருக்கும்போது அதிமதுரம்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேரை நம்ம வாயில் ஒதுக்கிட்டு அதில் வரக்கூடிய அந்த ஜூஸை மிழுங்கிட்டே இருக்கும்போது இது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சோறு வடித்த தண்ணி அதோட பனங்கற்கண்டு கொஞ்சம் மிளகு சேர்த்து கொடுக்கலாம். நைட்டு தூங்கும் அப்புறம் சிற்றரத்தை, அதிமதுரம், ஆடாத்தொடை இந்த மாதிரி மூலிகையெல்லாம் சேர்த்து கஷாயம் மாதிரி செஞ்சு அப்பப்போ குடிச்சிட்டு வரலாம்.
அப்புறம் கற்பூரவள்ளி, துளசி, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் சேர்த்து கஷாயம் மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வரலாம். எப்போவுமே கஷாயம் செஞ்சு குடிக்கும்போது அளவோடு சேர்த்து குடிச்சிக்கிறது நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 10லேருந்து 20 ml கொடுக்கறதே போதுமானது. அப்புறம் இருமல் தும்மல் வரும்போது எப்போவுமே இவங்க வந்து முகத்தை கவர் பண்ணிட்டு தும்முறதோ இருமுறோ பழக்கத்தை வந்து மேற்கொள்கிறது நல்லது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. ஹாவ் அ கிரேட் லைஃப். தேங்க்யூ.